உலகெங்கிலும் ஒவ்வொரு நாளும் மரண தண்டனைக்கான எதிர்ப்பு வலுத்துக் கொண்டே இருக்கிறது. இது திரு அவைக்கு ஒரு நம்பிக்கையின் அடையாளமாக விளங்குகின்றது. சட்ட ரீதியாக பார்த்தால் இது தேவையற்றது. குற்றவாளிகள் தங்களை மீட்பதற்கான வாய்ப்பை பறிக்காமல் நம் சமூகத்தால் திறம்பட குற்றங்களை நிச்சயமாக தடுக்க இயலும். அனைத்து சட்ட ரீதியான தீர்ப்பிலும் நம்பிக்கைக்கான ஒரு ஜன்னல் திறந்திருக்க வேண்டும். மரண தண்டனையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதில்லை, ஆனால் பழியே தீர்க்கப்படுகின்றது. மேலும் தவறாக தீர்ப்பிடப்பட்டிருந்தால் அதை சரி செய்யும் வாய்ப்பும் இல்லாமல் போய்விடுகிறது. அடுத்தபடியாக மரண தண்டனையை ஓர் அறச்செயலாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நாம் கொடையாக பெற்ற மிக உன்னதமான ஒன்றை, வாழ்வை, அது அளிக்கின்றது. இறுதி நாளிகையில் கூட ஒருவர் மனம் மாறலாம், மனம் திருந்தலாம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நற்செய்தியின் ஒளியிலும் மரண தண்டனை ஏற்புடையதல்ல. கொலை செய்யாதே என்ற கட்டளை நிரபராதியையும் குற்றவாளியையும் ஒரு சேர குறிக்கின்றது. எனவே உலகெங்கிலும் நன்மதிப்பு பெற்ற சான்றுரை மரண தண்டனை ஒழிக்கப்பட மக்களை ஒன்று திரட்ட நான் விழைகின்றேன். மனிதனின் மாண்பை தாக்கும் மரண தண்டனை ஒவ்வொரு நாட்டிலும் சட்டப்பூர்வமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்று நாம் மன்றாடுவோம்.